மாணவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா, கணிதமும் பிடிக்காது, கணித ஆசிரியரும் பிடிக்காது அப்படிம்பாங்க. ஏன்னா, கணித ஆசிரியர் எப்பயுமே ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க அப்படின்னு பரவலாவே ஒரு பேச்சு இருக்குது. ஆசிரியர் மாணவர்களின் மனதிற்கு நெருக்கமானவராக மாறணும். உதாரணத்துக்கு இப்போ அவங்கள பார்த்தோனே காலையில அவங்கள பார்த்தோனே, "சாப்பிட்டீங்களா? என்னாச்சு உனக்கு? ஏன் உடம்பு சரியில்லையா?" அப்படிங்கிற மாரி அவங்கள கொஞ்சம் அவங்களுடைய உடம்பு நிலைமைய நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு, அவங்ககிட்ட கொஞ்சம் பேச்சு குடுக்கணும் கண்டிப்பா. நம்ம எடுத்தோனே பாடத்துக்கு போக்கூடாது. அவங்களுடைய மனநிலைய நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால அப்படி நம்ம பேசம்போது மாணவர்களோட மனதுக்குள்ள நம்ம முதல்ல நெருக்கமா மாறலாம். 2வது பார்த்தீங்கன்னா, சிந்திக்கும் திறன வளர்க்கணும். அவங்கள சுயமா கதையோ, கட்டுரையோ, ஓவியமோ, இல்ல கவிதையோ எழுதுறதுக்கு பயிற்சி குடுக்கணும். அல்லது சொல்லணும். அவங்க கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கு நம்ம விடணும். 3வது பார்த்தீங்கன்னா, சிரிக்க வைக்கணும். மேத்ஸ் கிளாஸ்ல எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னு கேட்பீங்க. மேத்ஸ் சம்மந்தமா ஏதோ ஒரு குவிஸோ, இல்ல வேற ஏதாவது கதையோ, இல்ல ஜோக்கோ சொல்லலாம். எப்பவுமே நம்மளும் சிரிச்ச மாரி நகைச்சுவையா தான் பேசணும். எடுத்தோனே உர்ருன்னு முகத்த வச்சுட்டு, எடுத்தோனே மேத்ஸ் மடமடன்னு நடத்தி போட்டு, எழுதி போட்டு போக்கூடாது. நம்ம ஒரு சிரிச்ச மாரியே நம்ம ஒரு நகைச்சுவையா, நம்முடைய ஒவ்வொரு பாயிண்ட்லயும் அவங்க சிரிக்கிற மாரியோ, அவங்க யோசிக்கிற மாரியோ, அவங்க ஜாலியா இருக்கிற மாரி உணர வைக்கணும் நம்ம. ஆசிரியர் மிகச்சிறந்தவர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணும். எப்போதுமே உண்மையே பேசணும். ஒழுக்கமா இருக்கணும். அவங்களுக்கு முன்மாதிரியா நடந்துக்கணும். அவங்கள மட்டும் நம்ம திட்டிட்டு நம்ம அதுக்கு முன்மாதிரியா இல்லைன்னா, அவங்களுக்கு பிடிக்காது. மாணவர்களிடையே ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நம்ம சரியான தீர்ப்பு சொல்லணும். நடுவு நிலையில நிக்கணும். நமக்கு தெரியாத ஒண்ண கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம சும்மா ஏதோ ஒரு கட்டுக்கதைய அவுத்துக்கிடக்கூடாது. தெரியாதுன்னு ஒத்துக்கணும். தெரியாதுன்னு சொல்லிட்டு, நான் அத தெரிஞ்சுட்டு சொல்றேன். அப்படின்னு உண்மைய சொன்னீங்கன்னா, அவங்க இயல்பாவே அத ஏத்துக்கிற மனநிலையில தான் மாணவர்கள் இருக்கிறாங்க. 6வது பார்த்தீங்கன்னா, கணித பாடத்துல நம்ம முழு திறமையோட இருக்கிறோமா? அப்படின்னு நாமே கேட்டுக்கணும். ஒரு ஜீனியஸ் அப்படிங்கிற மனநிலைய மாணவர்களுக்கு உருவாக்கணும். எல்லா மாணவர்களும் ஆசிரியர்கள ஒரு ஜீனியஸ் நெனப்பாங்க. அவங்களுடைய முழு திறமைய புரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அவங்க அப்படி நெனப்பாங்க. அதுக்கு நம்ம உதவி பண்ணணும். கண்டிப்பா நம்மளும் ஜீனியஸா மாற முயற்சி பண்ணணும். அடுத்து 7வது பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம எண்கள் மீது அவங்களுக்கு ஒரு ஆசைய உண்டாக்கணும். எண்கள்னா என்னமோ ஒரு நம்பர் அப்படிங்கிற இது இல்லாம, அவங்களுக்கு எண்கள பார்த்தாலே ஒரு ஆசை. அந்த எண்கள்ல என்னலாம் இருக்கு? ரொம்ப ஆழமா நம்ம நியூமராலஜி சொல்லிக்கூட, வானியல் நிகழ்ச்சியில சொல்லிக்கூட, ராமானுஜருக்கு எண்கள் மீது எப்படி பட்டு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாரி அவருடைய உண்மை கதைய சொல்லிக்கூட, மாணவர்களுக்கு எண்கள் மீது நம்ம கண்டிப்பா ஒரு ஆசையும், ஆர்வத்தையும் அதிகரிக்க செய்யணும். 8வது பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கணிதத்தில சிறப்பா விளங்கிட பயிற்சி அளிக்கணும் நம்ம கண்டிப்பா. அவங்களுக்கு எது வரலையோ, அந்த பாடத்துல கொஞ்சம் நம்ம கணக்குகள் சின்ன சின்ன கணக்குகள் குடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள பாராட்டி, பரிசளித்து ஊக்கப்படுத்தணும். அப்புறம் கணிதம் பயின்றவர்கள் தான் கம்ப்யூட்டர் போன்ற பெரிய துறைகள்லாம் சாதிக்க முடியும், அப்படிங்கிறத அவங்களுக்கு வலியுறுத்தணும். அப்பதான் மாணவர்களுக்கும் நம்ம பெருசா அது கணிதம் மிகவும் பயன்படும்ன்றத புரியும். 9வது பார்த்தீங்கன்னா, மாணவர்களோட சொந்த பிரச்சனைய நம்ம கொஞ்சம் அறிஞ்சிருக்கணும். அவர்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கலாம். அவங்க அப்பா, அம்மாக்குள்ள சண்டை இருக்கலாம். அப்பா விட்டுட்டு போயிருக்கலாம். அம்மா இல்லாம இருக்கலாம். அவங்களுடைய சொந்த பிரச்சனைகள நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் அவங்கள கூப்பிட்டு நம்ம அவங்களோட அன்பா இருக்கலாம். அறிவுரை வழங்கலாம். அந்த மாரி நம்ம சில விஷயங்கள் செய்யும்போது மாணவர்கள் தன்னுடைய பிரச்சனைய மறந்து பாடத்து மீத கவனம் செலுத்துவாங்க. 10வது பார்த்தீங்கன்னா, வளரிளம் பருவ பிரச்சனை அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது இயல்பானது தான் அப்படின்னு புரிய வச்சுட்டு, அத சாதாரணமா எடுத்துக்கிட்டு, கல்வியில அதிக நாட்டத்தோட, அதிக ஈடுபாடோட விளங்குறதுக்கு நம்ம உறுதுணையா நிக்கணும். 1வது என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பள்ளியிலேயே மாதிரியான வங்கிகள் நடத்தலாம். மேனேஜர், அக்கவுண்டன்ட், கேஷியர், கிளர்க் அப்படின்ற மாரி அவங்கள உட்கார வச்சு, எப்படி வங்கி செயல்படுதோ, அதே மாதிரி வங்கியில இருக்கிற பணப்பரிமாற்றத்தில புரிய வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மாதிரி சந்தை ஏற்படுத்தலாம். அதில காய்கறி விலை, எடை அதெல்லாம் போடுறதுக்கு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ரயில் நிலையத்தில உள்ள அட்டவணையும், ரயில்வே நேரம் பத்தியும் நம்ம எடுத்து கூறும்போது, ட்ரெயின்ல இருக்கிற மாரியே ஒரு ஃபீல ஏற்படுத்தி, இல்ல நம்மளால முடியும் அப்படின்னா, களப்பயணம் அழைத்துச் செல்லலாம் மாணவர்கள. அடுத்து 12வது நான் சொல்றது என்ன பார்த்தீங்கன்னா,
மாணவனுக்கு சின்ன சின்ன எளிய கணக்குகள் தனியாகவும், சிந்திக்கிற மாரி கணக்குகள, கடினமான கணக்குகள குழுவாவும் உட்கார்ந்து பயிற்சி போடுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். பொறுமையா அவங்களுக்கு விளக்கணும். 13வது பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் மிகவும் சிக்கல்னு நெனைக்கிற ஒரு பாடத்த எளிமையா, இனிமையா மாத்துறதுக்கு நம்ம கண்டிப்பா துணைக்கருவிகள நம்ம செய்துட்டு போணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, 14வது பார்த்தீங்கன்னா, கணிதத்தில சூத்திரங்களும், வாய்ப்பாடும் அதிகம். அப்ப அத எளிய முறையில எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி ஒண்ணுக்கொண்ணு ரிலேட்டடா ஈஸியா மனப்பாடம் பண்றது? அப்படிங்கிற வழிமுறைகள நம்ம கத்துக் குடுக்கணும். 15வது பார்த்தீங்கன்னா, பாடம் மட்டும் போதும் அப்படின்னு நம்ம பாடம் நடத்திட்டே போகாம, வாழ்க்கைக்கு தேவையான நன்னெறி, ஒழுக்கம், பேரிடர் காலத்துல நம்மளுக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தேவை, நாட்டுல இன்னைக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு? இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன பிளாஸ்டிக்கால நம்ம அழிஞ்சிட்டுருக்கோம், கொரோனாவால அழிஞ்சிட்டுருக்கோம். நம்ம நாட்டுல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு? அந்த பிரச்சனைய போக்குறதுக்கு அவங்கட்ட நம்ம தீர்வு கேட்கலாம். அவங்க சிந்திக்க வைக்கணும். நம்மளோட முழு முயற்சியும் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க நம்மளுடைய எதிர்கால தூண்கள். நம்ம பாரதத்த முன்னேற்ற வந்த பொருளாதார தூண்கள். அதனால அவங்கள நம்ம உருவாக்குறதுக்கு ஆசிரியரான நம்ம முழு முயற்சி எடுத்துக்கணும். நமக்கு அது முக்கியமான கடமை இருக்கு. அப்படிங்கிற அர்ப்பணிப்போடையோ உணர்வோட நம்ம செயல்பட்டோம்னா, மாணவர்கள் அனைவரும் நம்மகிட்ட பாசமாவும், அன்பாவும், ரொம்ப மரியாதையாவும், எப்பவுமே நம்மள பார்த்தாலே மரியாதைக்குரிய வணக்கத்த வச்சு போறவங்களா தான் இருக்கிறாங்க.